சனிக்கிழமை ஆனாலே கண்டஸ்டன்ஸ்ல லாஸ்ட் வீக் யாரெல்லாம் சம்பவம் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே போட்டு வானல போட்டு நல்லா கொதிக்க எண்ணெய் ஊத்தி ஒரு சிக்கனை தூக்கி போட்டா என்ன மாதிரி பொரிஞ்சு வருமோ அந்த மாதிரி வறுத்து எடுப்பாரு கமலஹாசன். ஆனா இன்னைக்கு கதையே வேற. போன வாரம் எக்கச்சக்கமான சண்டைகள் சச்சரவுகள்னு பரபரப்பாவே இருந்துச்சு. ஆறுமாரா வறுத்து எடுப்பாருன்னு பார்த்தா அழகா மல்லிப்பூ இட்லி எந்த அளவுக்கு சாஃப்டா இருக்குமோ அந்த அளவுக்கு மெதுன்னு ட்ரீட் பண்றாரு கமல்ஹாசன் அவர்கள். என்னாச்சுன்னு தெரியல, ரொம்ப ஓவரா போயிட்டோம்னா வெளி நம்ம பேரை நார் அடிக்கிறானுங்க. போன வாரத்துக்கு முந்தின வாரம் இந்த மாதிரி தான் ஒரு பிரச்சனை எடுத்து வச்சு தப்பா சொல்லிட்டோம், நம்மள கிளிச்சிட்டு இருந்தாங்க, டிசப்பாயிண்டா இருந்ததுன்ற மாதிரி கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. சோ அதனால சேஃபா நம்ம சேஃப் கேம் விளையாடலாம்ன்ற மாதிரி கமலஹாசன் இந்த ஷோவை ஹோஸ்ட் பண்ண மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் கொடுத்தது. இந்த எபிசோட்ல கமல்ஹாசன் அவர்கள் பண்ண சம்பவங்கள் அப்படியே டீடைலா பார்க்கலாம். சோ அதுக்கு முன்னாடி வீடியோ கிளிக் பண்ணி உள்ள வந்த எல்லா பிள்ளைகளுக்கும் வணக்கம். திஸ் இஸ் அஸ்வின். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு எபிசோட்ல இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் இருந்துச்சு. ஒன்னு அமுதவாணன் கதிரவனுடைய சண்டைய டீடைலா கேட்கறன்ற பேர்ல ஒரு கண்டென்ட், அண்ட் நெக்ஸ்ட் ரியாக்ஷன் சேர பத்தின ஒரு கண்டென்ட். ரியாக்ஷன் சேர்ல உட்கார்ந்தவங்க நீங்க வேற யாராச்சும் கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா யாரை கேட்கணும்ன்ற மாதிரியான ஒரு கண்டென்ட், அதுவுமே இன்ட்ரெஸ்டிங்கா போச்சு. இந்த வீட்ல ப்ரோமோ கண்டென்ட்டுக்காகவே மைண்ட்ல வச்சுட்டு விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு டாஸ்க் கொடுத்தாப்ல. இந்த எபிசோட்ல முக்கியமான தரமான சம்பவங்கள்லாம் இதுதான். அதுக்கப்புறமா வெள்ளிக்கிழமை சம்பவங்கள்லாம் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே இப்ப டீடைலா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அமுதவாணனுக்கும் கதிரவனுக்கும் நடந்த சண்டையை பத்தி பேச ஆரம்பிச்சாப்ல. கதிர் உங்களுக்கும் அமுதவாணனுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சாப்ல. கதிர் பேச ஆரம்பிச்சாப்ல. ஸ்டார்டிங்ல இருந்தே அப்படியே இழுத்துக்கிட்டே பேசுறாப்ல. என்ன காரணத்துக்காக இந்த மாதிரி முழுங்கிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியல சார். நாங்க ஸ்டார்ட் பண்ண கேம் வேற திசை மாதிரி போயிடுச்சு சார் அப்படின்ற மாதிரி சொன்னாப்ல. அண்ட் ஆல்சோ திசை மாறாம இருந்திருக்கலாம் சார் அப்படின்ற மாதிரி தோணுது சார் அப்படின்ற மாதிரியும் சொன்னாப்ல. அதுக்கு முக்கிய காரணம் அசீம் இது உள்ளார குறுக்க வராம இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி மீன் பண்றதுக்காக தான் தலைவன் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காருன்னு தான் தோணுது. நடந்த கதையுமே கமலஹாசன் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்க, இந்தாப்பா கதெல்லாம் எனக்கு வேணாம், திசை மாறிடுச்சு அப்படிதானே, ஆமா சார் அப்படிதான் சார் அப்படின்ற மாதிரியும் கட் பண்ணி விட்டாப்ல. நேரா பாயிண்ட்டுக்கே வந்தாப்ல ஆண்டவர். ரூல்ஸ் எப்படி மாறிச்சு, அசீம் கேம்லயே கிடையாது, அவர் எப்படி வீட்டுக்குள்ள வந்தாரு அதை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கதிரவனை பார்த்து கேட்க, கூடவே ரூல்ஸ் அசீம் மட்டும் மீறல, தனலட்சுமி மீறிட்டாங்க, மைக்கு போடாம உட்கார்ந்துட்டு இருக்காங்கன்ற மாதிரி தனலட்சுமியை பார்த்து மொக்க பண்ணி விட்டாப்ல. கண்ணு கரெக்டா பார்த்துட்டே இருக்குது இந்த கண்டென்ட் பேசும்போது கூடன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் கொடுத்தது. அண்ட் இந்த இடத்துல அசீமை பத்தி நல்லா வறுத்து எடுப்பார்ன்ற மாதிரி தான் எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ப்ரோமோலயே அந்த மாதிரி தான் ஒரு கட்லாம் வச்சிருந்தாங்க. பட் ஆனா ஆண்டவர் பெருசா மொக்க பண்ணிடலாம் விடல, சும்மா லைட்டா தான் கலைக்கிற மாதிரி பண்ணிட்டு இருந்தாரு. அசீம் இப்படி பண்றாரு, நீங்க என்னதான் பண்றீங்க, ஒரு ஆங்கரா போட்டு அடிக்க வேணாமா, ரெட் கார்டு கொடுக்க வேணாமா அப்படின்ற மாதிரி மக்கள் அவங்க கிட்ட கேட்கறாங்களாம். எந்த மக்கள் அப்படி கேட்டாங்கன்னு எனக்கு தெரியல. மேபி விக்ரமனுடைய ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. அண்ட் ஆல்சோ கமல்ஹாசனுமே இந்த விஷயத்தை ஸ்மூத்தா கொண்டு போனாப்ல. அசீமுக்கு ரெட் கார்டு கொடுத்தா போட்டு அடிச்சா எனக்கும் அசீமுக்கும் என்னதான் வித்தியாசம் இருக்கு சொல்லுங்க பாப்போம் அப்படின்ற மாதிரி ஸ்மூத்தா எடுத்துட்டு போனாப்ல. ஏன் கொடுங்க, கொடுத்துதான் பாருங்க, யாரு வேணாம்னா இதுக்கு முன்னாடி கொடுத்ததே இல்லையா, அப்பெல்லாம் தோணலையா, ஏன் இந்த சீசன்ல மட்டும் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு யோசிக்கிறீங்க, கொடுத்து விட்டா இன்னும் 45 நாள் இருக்குது, தலையில துண்டை போட்டு தான் உட்காருன்ற மாதிரி உங்களுக்கே தோணி இருக்குது. அதனாலதான் இந்த கண்டென்ட்டை இந்த மாதிரி திசை திருப்பி பேசுறீங்க அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. உண்மையாலுமே இது வல்கரா இருக்குது, ரொம்ப ஓவரா பண்றாருன்னு நினைச்சிருந்தீங்கன்னா நீங்க ரெட் கார்டு கொடுத்து அனுப்பியிருக்கலாம். உங்களால முடியல, அதுக்கு தான் இந்த மாதிரி ஒத்து ஊதிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் கொடுத்து. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு கமலஹாசன் இந்த ரெட் கார்டு விஷயத்தை பத்தி பேசும்போது என்ன மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்து சொல்லிட்டு கீழே மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் ஆல்சோ எழுதி கொடுத்த 2-3 ஸ்கிரிப்ட் பேப்பர்ல இருந்த டயலாக் அப்படியே பேசிட்டு இருந்தாரு. வறண்டு போனது அசீமுடைய தொண்டை மட்டும் இல்ல, அவருடைய சிந்தனை தான். அதாவது அசீம் உங்களை நான் திட்ட நினைக்காதீங்க, நினைச்சாலும் ஒன்னும் தப்பு இல்ல அப்படின்ற மாதிரி ப்ரீ பிளான் டயலாக்ஸ்லாம் அடிச்சு விட்டாப்ல. அது மட்டும் இல்லாம ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படி இப்படின்னு அசீம பழமொழியால கலாய்க்க ஆரம்பிச்சாப்ல. பெரிய புத்திசாலி கூட கோவம் வந்தா முட்டாள் ஆயிடுறான், இந்த மாதிரிலாம் இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி அசீம மொக்க பண்ணிட்டு இருந்தாரு. அண்ட் ஆல்சோ இந்த பிரச்சனையில யாரு ஆதாயம் அடைஞ்சதுன்னு பாத்தீங்கன்னா ரஷிதா தான் அப்படின்ற மாதிரி சொல்லி ரஷிதாவை பத்தி பேச ஆரம்பிச்சாப்ல. நீங்க சண்டை போட்டு தட்டுல தூக்கி கொடுத்துட்டீங்க, அந்த அம்மா அசால்ட்டா நுங்கு சாப்பிட்டு போயிட்டாங்கன்ற மாதிரி ரஷிதாவை புகழ்ச்சி மேல் புகழ்ச்சி. அண்ட் கமல் சொன்னதுமே இந்த விஷயத்துல உண்மைதான். அசீம் இந்த மாதிரியான ஒரு பூவை எடுக்காம இருந்திருந்தாருன்னா மறுநாள் கேம் ஸ்டார்ட் ஆயிருக்கும், எல்லாருமே விளையாடி இருப்பாங்க, இன்ட்ரெஸ்டிங்காவுமே போய் இருந்திருக்கும். சும்மா இருந்த காட்டிங்க தான் இந்த மாதிரி சண்டைலாம் வந்தது. சண்டை வந்ததுனால தான் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லா இங்க வந்தது, அங்க ஆட்டை போறதுல யாருமே போகலன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் தான் எனக்குமே ஃபீல் ஆகுது. எது எப்படியோ ரஷிதா நல்லா ஃபன் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆல்சோ ரஷிதா தான் ஃபர்ஸ்ட் சேவ்டுன்ற மாதிரி ஆண்டவர் அறிவிச்சாரு. ரஷிதா ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணி விட்டதுலயுமே ஒரு ஆதாயம் இருக்குன்னு எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. இந்த மாதிரி கிளப்பி விடும்போது தான் ரஷிதாவுடைய ஒரிஜினல் ஃபேஸ் வெளியே வரும்ன்ற மாதிரி தான் நினைச்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்றாங்கன்னு தான் எனக்கு தோணுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த வீக்ல என்ன மாதிரியான கண்டென்ட் கொடுக்குறாங்கன்ட்டு. அண்ட் ஆல்சோ இந்த தடவை அசீம பெரிய ஸ்பீச் எல்லாம் கொடுக்கறதுக்கு இடம் கொடுக்க முடியாது, ஏன்னா நீங்க என்ன பேசுவீங்கன்ற மாதிரி எனக்கு தெரியுன்ற மாதிரி அசீம போட்டு மொக்க பண்ணிட்டு இருந்தாரு. எல்லாம் கரெக்ட் தான் ஆண்டவரே, நீங்களும் வாரம் கழுவி ஊத்திட்டு தான் இருக்கீங்க, இந்த காதல வாங்கிட்டு அந்த காதல அனுப்பிட்டு அகைன் அசீம் தன்னுடைய வேலையை தான் காட்டிட்டு இருக்காப்ல. அப்படி காட்டுறதுனால தான் இன்ட்ரெஸ்டிங்காவும் கண்டென்ட் போகுதுன்ற மாதிரி தான் மக்களுமே எதிர்பார்க்கறாங்கன்னு தான் எனக்கு தோணுது. இந்த கண்டென்ட்ல அசீமை இன்னும் கொஞ்சம் இறங்கி பேசிருக்கலாம்ன்ற மாதிரி தான் எனக்கு ஒரு பர்சனலா ஃபீல் கொடுத்தது. ஏன்னா அமுதவாணன் பேசின பேச்சு அந்த மாதிரி கமலஹாசன் அசீமை இந்த மாதிரி ட்ரீட் பண்ணதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துன்னு சொல்லிட்டு கீழே மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இந்த எபிசோட்ல நெக்ஸ்ட் ஒரு கண்டென்ட் பாத்தீங்கன்னா ரியாக்டர் சேர்ல உட்கார்ந்தவங்க இங்க 8 பேர்கிட்ட இருக்கீங்க, நீங்க யாரையாச்சும் உட்கார வச்சு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா யாரை கேட்பீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கண்டென்ட் கொடுத்தாப்ல. ரியாக்டர் சேர்ல வச்சவங்க எல்லாருமே ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு கண்டென்ட், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காவே இருக்குன்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் கொடுத்தது. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காவே இருந்துச்சு. ஓப்பனிங்ல ஏடி
ஏடிகே வந்து தனலட்சுமியை கூப்பிட்டு ரியாக்டர் சேர்ல உட்கார வச்சு அவங்கள கேள்வி கேட்கணும். சோ அதனால தனலட்சுமி கேட்கறன்ற மாதிரி கேட்க போகும்போது ஸ்டார்டிங்லன்றதுனால அந்த ட்ரெஸ் மேட்டரை பத்தி கேட்டு இருந்தாரு. கேட்டுக்கிட்டு கான்வர்சேஷன் மேக் பண்ற மாதிரி இருந்துச்சு. ரொம்பவே போர் அடிக்கிற மாதிரி இருந்த ஒரு காரணத்துக்காக ஏடிகே தயவு செஞ்சு நீங்க போய் உட்காருங்க, நெக்ஸ்ட் டைம் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பி வச்சுட்டாப்ல. அதுக்கப்புறமா சிவின் வந்து தனலட்சுமியை கூப்பிட்டு கோவம் வர வைக்கிறதுக்கு என்ன வேணா பண்ணுவியா, வெங்காயம் வச்சு பேசுவியா அப்படின்னு வெங்காயத்தை வச்சு தனலட்சுமி சிவினுக்கு கொடுத்த டார்ச்சரை பத்தி எல்லாம் கேட்க ஆரம்பிச்சாங்க. தனலட்சுமி அப்படியே வாயை பொத்திக்கிட்டு இருந்தது. இந்த மொமெண்ட்ல கமலஹாசனமே ஒரு கவுண்டர்ல அடிச்சாப்ல, எதுக்கு வெங்காயம், ஜஸ்ட் ஒரு கைப்பிடி மிளகாத்தூள் எடுத்து மூஞ்சில ஊதி விட்டீங்கன்னா ஈஸியா கோவம் வந்துட போகுது, ஏன் அதை ட்ரை பண்ணலாம்ன்ற மாதிரி தனலட்சுமியை கலாய்ச்சிட்டு இருந்தாரு. அண்ட் ஆல்சோ கேம்ல பலரும் ஒரு அற விட்டதெல்லாம் வச்சு கேட்டுட்டு இருந்தாங்க. கேம்ல இப்படிதான் அக்ரெசிவா நடந்துப்பியா, பொண்ணுனா பசங்களுக்கு ஏத்த மாதிரி இருக்கலாம், ஆனா நிதானன்றது ஒண்ணு தேவை, அது உங்ககிட்ட கிடையாது அப்படின்ற மாதிரி பேக் டு பேக் எக்கச்சக்கமான பாயிண்ட சிவின் வச்சு கிழிச்சிக்கிட்டு இருந்தாங்க. தனலட்சுமியால என்ன சொல்றதுனே தெரியல, அப்படியே தலையை கீழே குனிஞ்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு தான் இருந்தாங்க. சீரியஸ்லி சிவின் கேட்ட கேள்விலாம் தனலட்சுமிக்கு செருப்படி வாங்கின மாதிரியே இருந்திருக்கும். அந்த மாதிரியான தரமான சம்பவங்கள். அண்ட் ஆல்சோ கமலஹாசனமே அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணாரு. பாக்குறதுக்கு நம்மளுக்குமே அது நல்லா தான் இருந்துச்சு, நம்மளுமே அப்ரிஷியேட் பண்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்தது. அடுத்ததும் தனலட்சுமியே பிடிச்சி இழுத்தாப்புல ராம். இன்னைக்கு தனலட்சுமிக்கும் அசீமுக்கும் தான் சம்பவம் நடந்தது. ராம் வந்து தனலட்சுமியை நீ மணி தான் ஸ்ட்ராங் கண்டென்ட், அவன் தான் நல்லா பண்ணுவான், நான் வந்து சும்மா படுத்து தூங்குவோம் அப்படின்ற மாதிரி எதை வச்சு சொன்னேன். நான் வந்து விளையாட ஆரம்பிச்சேன், நீ தாங்குவியா, நான் வந்து 6 அடிக்கு மேல இருக்கிறேன், 90 கிலோவுக்கு மேல இருக்கிறேன், ஒரு குத்துனா நீ எங்க கடப்பனே தெரியாது, நான் அந்த மாதிரி விளையாட விரும்பல, நீ இந்த மாதிரிலாம் பேசாதன்ற மாதிரி சொல்ல அகைன் தனலட்சுமியோட மூஞ்சி டொங்கின்னு மாறி போச்சு. ஏன்டா இன்னைக்கு என்னையே வச்சு செய்றீங்க, வேற ஆளே கிடைக்கலையன்ற மாதிரி தான் மூஞ்ச வச்சிருந்தாங்க. அண்ட் ஆல்சோ சாப்பாடு விஷயத்தை எடுத்துட்டு வந்தாப்ல, நீ என்னதான் கேம் ஆனாலும் வெளியே எத்தனை பேர் பசியில உட்காந்துட்டு இருக்கும் போது அவங்களுக்கு வெறி காட்டுற மாதிரி உட்காந்துக்கிட்டு தின்னுட்டு இருக்கே, இதெல்லாம் ஒரு மனுஷ ஜென்மமணி, சாப்பாடு விஷயத்துல பண்ணது தப்பு இல்லையான்ற மாதிரி பேக் டு பேக் ராம் வந்து சரியான பாயிண்ட்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தாரு. ராமுமே நல்ல நல்ல பாயிண்ட்லாம் இப்ப எடுத்துட்டு வராருன்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் கொடுக்குது. முன்னாடி மிக்சர் கண்டென்ட்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்துட்டு இருக்காரோ அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலுமே கொடுக்குது ராமுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பார்க்கும்போது. அதுக்கப்புறமா கமல்ஹாசனுமே ராம் புகழ்ந்தாப்ல, நல்ல கருத்தா பேசுறீங்க தம்பி, இதே மாதிரி கேம்லயுமே கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி என்கரேஜ் பண்ணாரு. இந்த கண்டென்ட்லயே நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் வந்து ரக்ஷிதா வந்து அசீம் क्वेश्चन கேட்க ஆரம்பிச்சாங்க. நீங்க வந்து நான் சேர்ல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது என்னத்தை கிழிச்சேன்னு கேட்டுட்டு இருக்கீங்களே, ஏன் அப்படி கேக்குறீங்கன்ற மாதிரி கேட்க, ஏமா அது ஒரு டாஸ்க்மா, டாஸ்க்ல உனக்கு கோவம் வர வைக்கிறதுக்காக அப்படி பண்ணன்ற மாதிரி அசீம் சொல்ல ஆரம்பிச்சாப்ல. அண்ட் ஆல்சோ அசீம் பேக் டு பேக் ரக்ஷிதாவுடைய கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டே இருக்கு. கடுப்பான ஆண்டவர் அசீம் கொஞ்ச நேரம் பொறுங்க, ரக்ஷிதா பேசுறன்ற மாதிரி ரக்ஷிதா பேச விட்டாப்ல. ரக்ஷிதாவுமே ஒருத்தவங்கள மட்டம் தட்டி தான் விளையாடுவீங்களே, இதுதான் உங்களுடைய கேம் பிளான்ன்ற மாதிரி என்னென்ன கலாய்க்க முடியுமோ மனசுல இருந்து எல்லாத்தையுமே கலாய்ச்சி விட்டாங்க அசீம். நான் எதுவுமே இன்டென்ஷனலா பண்ணலங்க, எல்லாமே கேமுங்கன்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தார் அசீம். பாவம் அசீம் கேமுக்கு ஃபன்னா பண்றன்ற பேர்ல ஒரு வேகத்துல உணர்றது எல்லாமே இப்போ வந்து கண்டென்ட்டா மாதிரி நம்மளுக்கே வந்து பின்னாடி குத்துதுன்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துட்டு இருப்பாரு. அதுக்கப்புறமா விக்ரமன் வந்து ஆயிஷாவை பத்தி கேட்டாங்க. என்ன ரியாக்டர் சேர்ல உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது என்ன பொம்பளை மாதிரி பின்னாடி பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்களே, ஏன் அப்படி சொன்னீங்க, பொம்பளைங்கன்னா பின்னாடி தான் பேசுவாங்களா, எதுக்கு நீங்களே பொம்பளையா இருந்துகிட்டு இந்த மாதிரி சொல்றீங்கன்ற மாதிரி அந்த ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சாங்க. கமல்ஹாசன் அவர்கள் முன்னாடி இந்த பொம்பளையா மேட்டர் எடுத்து வந்ததும் ஆயிஷாவுக்கு அப்படியே தூக்கு வாரி போட்டுடுச்சு, மூஞ்ச சோகமா வச்சுக்கிட்டு சாரிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எந்தெந்த இடத்துல எந்தெந்த மாதிரிலாம் ரியாக்ட் பண்றன்றத ஆயிஷா கிட்ட வந்து கத்துக்கலான்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்தது இந்த மொமெண்ட் பார்க்கும்போது. ஆல்சோ என்னுடைய பொலிட்டிக்கலை பத்திலாம் நீங்க வந்து எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க, நான் அந்த மாதிரி இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு, நான் அந்த மாதிரி தான் கேம் விளையாடுறேன்னு தெரியுமான்ற மாதிரி வச்சு கிழிச்சுக்கிட்டு இருந்தாரு. எல்லாத்தையும் மாமா சாமின்னு காதுல வாங்கிட்டு சாரி அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு வார்த்தையில விக்ரம் ஆஃப் பண்ணி அனுப்பி விட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எபிசோட்லயே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு முக்கியமான கண்டென்ட் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வந்துச்சு. ஜனனி வந்து அசீமை கூப்பிட்டு क्वेश्चन கேட்கறன்ற பேர்ல வச்சு செஞ்சாங்க. ஏன் என்ன வந்து கேவலம் வெக்கமா இல்லையான்ற மாதிரிலாம் பேசுனீங்க, உங்க அம்மா பாப்பாங்களா அப்படின்ற மாதிரி எதுக்கு என்ன பேசுனீங்கன்ற மாதிரி கேட்டாங்க. இந்த இடத்துலயும் அசீம் அவர்கள் இது ஜஸ்ட் ஒரு கேம் டாஸ்க்ன்றதுனால தான் நான் அந்த மாதிரி சொன்னன்ற மாதிரி என்னென்னமோ எக்ஸ்பிளைன் பண்ணாப்ல. எதையுமே காதுல வாங்குற மூட்ல இல்ல ஜனனி. சீரியஸ்லி ஜனனி நல்லா தைரியமா क्वेश्चन கேட்டுட்டு இருந்தாங்க. கமல்ஹாசனுமே உட்கார்ந்துகிட்டு வெறிக்க பேனு பார்த்துட்டு இருந்தாரு ஜனனி பேசுறதெல்லாம் பார்க்கும்போது. நான் இது எல்லாமே உன்னை கோவம் வர வைக்கணும்ன்றதுக்காக கேமுக்காக தான் பண்ணேன், அப்படி பண்ணி இருந்தா சாரி. தனலட்சுமி கூட தான் என் மேல எக்கு ஊத்துனா, நான் போய் ஏதாவது கேட்டனா உங்களை கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு கேட்டனா, ஏன்னா அது கேம், அதை ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டேன், நீ ஏன் இந்த மாதிரி கேட்கறன்ற மாதிரி அசீமுமே பேசிட்டு இருந்தாரு. கமல்ஹாசனுமே கடுப்பாயிட்டாப்ல, விட்டா இதுங்க பேசிக்கிட்டே இருக்கும், உங்க கதையை தனியா வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி கலாய்ச்சி அனுப்பி விட்டாப்ல. இந்த கான்வர்சேஷன் நடுவுல அசீம்னு பேரை சொல்லி கூப்பிட கூடாதுன்ற மாதிரி ஜனனி பார்த்து அசீம் சொன்ன விஷயத்தை எடுத்துட்டு வந்தாப்ல. பேரை சொல்லி யார் வேணா கூப்பிடலாம், கூப்பிடுறது ஒன்னும் மரியாதை இல்லாமலாம் கிடையாதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. இந்த விஷயத்தை முன்னாடி சீசன்லயே ஆண்டவர் சொல்லிட்டாப்ல, பேரை வச்சு கூப்பிடுறத ஒரு கண்டென்ட் ஆகிடாதீங்க அப்படின்ற மாதிரி. என்ன கூட தான் சின்ன வயசு 3 வயசு பசங்கலாம் வந்து என்ன பிக் பாஸ் கூப்பிடுறாங்க, கமல்னு கூப்பிடுறாங்க, நான் அதெல்லாம் கோச்சிட்டு போறேன், அதெல்லாம் பொறுமையா போக போக தெரிஞ்சுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. இதெல்லாமே கொஞ்சம் ஃபன்னியாவும் இன்ட்ரெஸ்டிங்காவும் இருந்துச்சு. ஏடிக்கே முன்னாடி விட்ட பாயிண்ட் திருப்பி கேட்கலான்ற மாதிரி கேட்க, தனலட்சுமி உங்களுக்கு ஓகேவான்னு கேட்க, இல்லங்க எனக்கு ஓகே இல்லன்ற மாதிரி சொன்னதும் வாய்ப்பு மறுக்கப்பட்டது ஏடிகேவுக்கு. தனலட்சுமி ஒரு வழியா எஸ்கேப் ஆயிட்டீங்க, நீங்க தான் எஸ்கேப், கதிரவனும் எஸ்கேப் அப்படின்ற மாதிரி கதிரவனை சேவ் பண்ணி விட்டு போனாப்ல ஆண்டவர். பேக் டு பேக் கதிரவனை சேவ் பண்றதுன்னு ஒரு குரூப் இருக்குதா போல. இன்னைக்கு 2 பேரை இன்ட்ரெஸ்டிங்கா சேவ் பண்ணி விட்டாப்ல கமல்ஹாசன் அவர்கள். இன்னி எபிசோட்லயே இன்னொரு டாஸ்க் வந்து ஸ்டோர் ரூம்ல ப்ரோமோ கண்டென்ட்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் கையில
கட்டுற பேட்ச் மாதிரி ஒன்று கொடுத்து அதை எடுத்துட்டு வர சொல்லியிருந்தாரு. இந்த வீட்டில் யாரு ப்ரோமோக்காக விளையாடுறாங்க அப்படின்ற மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்கன்ற மாதிரி சொல்ல அவங்களுக்கு இந்த பேட்சை கொடுங்கன்ற மாதிரி சொல்லிட்டாப்ல. அசீமுக்கு நீங்க யாரும் கட்டக்கூடாதுன்ற மாதிரி ஒரு செக்கும் வச்சிட்டாப்ல. நீங்க எல்லாருமே அசீமுக்கு தான் கட்டுவீங்கன்னு எனக்கு தெரியும், ஸோ அதனால அசீம் கிடையாது, மற்றவங்க யாரெல்லாம் கட்டுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க ஷிவின் வந்து தனலட்சுமி கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப இன்டென்ஷன் பிளேயரா இருக்காங்க, பண்ணணும்னு ஏதோ பண்ணிட்டு இருக்கா, ரொம்ப திமிரமால பண்ணிட்டு இருக்கான்ற மாதிரிலாம் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லி கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. இந்த டாஸ்க்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கண்டென்ட் பாத்தீங்கன்னா ஜனனி வந்து குயின்சிக்கு கொடுக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல மணி கலாய்ச்சாப்ல குயின்சி எபிசோட்ல வருவாளான்னு தெரியல, இதுல ப்ரோமோ கண்டென்ட்க்கு வருவாளான்ற மாதிரி நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்களேன்ற மாதிரி கலாய்ச்சிட்டு இருந்தாப்ல. இதெல்லாம் நல்லாவே ஜாலியாவே இருந்துச்சு. அசீம் வந்து விக்ரமனுக்கு கொடுத்தாப்ல, என்ன ப்ரோமோ கண்டென்ட்க்கு பண்ற அப்படின்னு சொன்னாலே அவர்ல ப்ரோமோல வருவாருன்னு நினைச்சிட்டு இருக்காரு போல சார், அதனால தான் அவர் இந்த மாதிரி பேசிட்டு இருக்காருன்ற மாதிரி அசீம் விக்ரமனை கலாய்ச்சிட்டு இருந்தாரு. பேக் டு பேக் ஆளுக்கு அவங்க யார் மேல வன்மத்தை கக்கணுமோ யாரெல்லாம் ப்ரோமோ கண்டென்ட்காக பண்றாங்கன்னு தோணுச்சு அவங்க எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் ஃபைனலி கமலஹாசனுமே ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்தாப்ல, நீங்க என்னதான் ப்ரோமோ கண்டென்ட்காக விளையாடினாலும் ப்ரோமோ பார்த்து யாரும் ஓட்டு போட கிடையாது, நீங்க வந்து என்ன மாதிரி விளையாடுறீங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி தான் ஓட்டு வரும்ன்ற மாதிரி கலாய்ச்சி விட்டாப்ல. சூப்பர் சாரும் அசீம் சொல்லிட்டு இருந்தாப்ல, அசீம் சூப்பரா சொல்லாதீங்க, தயவு செஞ்சு கடை பிடிங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அசீமுக்கு நோஸ் கட் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த கண்டென்ட் கட் பண்ணதுமே விக்ரமனுக்கும் சிவினுக்கும் ஒரு ஆர்குமெண்ட். சிவின் சொன்ன ஒரு விஷயம் விக்ரமனுக்கு டிசப்பாயின்மெண்ட் ஆகி கடுப்பாயிட்டாப்ல. சிவின் நான் வந்து ப்ரோமோக்காக விளையாடுறேன் அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்க சிவின் சொன்ன பாயிண்ட் ஏத்துக்கவே முடியல தலைவனால. ஆனா நீங்க எதுவும் சொல்ல வேணாம், எனக்கு புரிஞ்சிருச்சு, உங்ககிட்ட நான் இதை எதிர்பார்க்கல சிவின் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாரு. நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் பேச முடியாது விக்ரமன் அப்படின்ற மாதிரி விக்ரமனை வச்சு கிளிச்சிட்டு இருந்தாங்க சிவின் அவர்கள். சிவின் சீரியஸ்லி யாருக்குமே இறங்கி போகாம நியூட்ரலா விளையாடிட்டு இருக்காங்கன்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் கொடுக்குது. ஓவராலா இந்த வீட்லயே யார் பக்கமும் சாயாமல் கரெக்டான விஷயத்தை பேசுறதும் சிவினா தான் இருக்காங்கன்ற மாதிரி தான் என்னுடைய அறிவுக்கு தோணுகிறது. உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது சொல்லி கீழே மென்ஷன் பண்ணுங்க. விக்ரமன் பாபா சிவின் சொன்ன ஒரு விஷயத்தை மனசுல போட்டு உழப்பிட்டே இருந்தாருன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் கொடுத்தது. ஒரு ஒப்பீனியனை அக்செப்ட் பண்ணிக்க தெரியல, ஆனா இவர் எல்லாருக்கிட்டும் ஒப்பீனியன் சொல்லணுன்ற மாதிரி கிளம்பி வந்துறாரோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குது. ஆல்ரெடி எப்படா கேப் கிடைக்கும் விக்ரமனை பூமர் விக்ரமன்ற மாதிரி கலாய்களான ஒரு குரூப்பே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு, ட்ரெண்டிங் ஆகிட்டு வேற இருக்காங்க. இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்கன்னா கட் பண்ணி தூக்கி போட்டு விக்ரமனை கிழிச்சு விட்டுட்டு தான் இருப்பாங்கன்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்தது. ஏன்னா எபிசோட் ஸ்டார்டிங்ல ஃப்ரைடே கண்டென்ட்லாம் போட்டுருந்தாங்க. மைனா சிம்பிளி வேஸ்ட் கொடுத்ததுக்காக புலம்பிட்டு இருக்காங்க. அசீமுமே விக்ரமனை பின்னாடி பேசிட்டு இருந்தாரு. விக்ரமெல்லாம் வெளியே எனக்கு ஒரு ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிட்டு இருந்தாரு. வெளியே இருக்கிற விஷயத்தெல்லாம் எதுக்கு ஐயா இங்க உள்ள பேசிட்டு இருக்கீங்க, உள்ள கண்டஸ்டண்டா வந்திருக்கீங்க, ஒரு வீட்டில் இருக்கிறீங்க, கண்டென்ட்டை மட்டும் பாருங்க, வெளியே இருக்கிறதெல்லாம் பேசி தேவையில்லாம உங்க பேரை கெடுத்துக்கிறீங்க அசீம் அப்படின்னு தான் எனக்கு ஒரு ஃபீல் கொடுத்தது. அண்ட் எஸ்பெஷலி 50th டே செலிப்ரேஷனுக்காக ஒரு ஸ்பெஷல் ஒன்று வீடியோ ஒன்று போட்டாங்க. ரொம்பவே எமோஷனலாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். நல்லா இருந்துச்சு அந்த வீடியோ பார்க்கறதுக்கு. அண்ட் ஓவராலா இன்னைக்கு எபிசோட்ல இந்த மாதிரியான சில்லறத்தனமான சாதாரணமான கண்டென்ட் மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் கொடுத்தது. மற்றபடி பெருசா எந்த ஒரு இம்பாக்டும் கொடுக்கல. ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண யாரையாச்சும் பெருசா கிளிப்பாருன்னு, பட் டிசப்பாயின்மெண்ட் தான் இருந்துச்சு. உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்து சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். பை ஃப்ரம் டூட் அஸ்வின்.